Hi guys, I'm very Frank. இன்னைக்கு பார்க்க போற ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறது பாத்தீங்கன்னா ஒரு டார்ச் லைட். இதோட பிரைஸ் வந்து 238 ரூபீஸ் கிட்ட இதை சேல்ஸ் பண்றாங்க. பட்டிங்கிற பிராண்டோட DL15 டார்ச் லைட் இந்த ஒரு ப்ராடக்ட். கலர்னு பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் பிளாக், பல்ப் டைப் பண்ணி LED. இதோட மெட்டீரியல்னு பார்த்தா இது வந்து பிளாஸ்டிக். இந்த ஒரு ப்ராடக்ட்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 33 சென்டிமீட்டர் லென்த்து 6 சென்டிமீட்டர் வித்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப்ராடக்ட் வெயிட் வந்து 200 கிராம் கிட்ட இருக்கு. இப்போ இந்த ப்ராடக்ட்டோட ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 0.75 வாட் பவர் கன்சப்ஷன் இருக்கு. AA பேட்டரி சப்போர்ட் ஆகும். அதாவது 3 நம்பர் ஆஃப் AA பேட்டரி வந்து இந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு தேவைப்படும். ஸோ இது வந்து ஒரு காம்போ பேக்கேஜஸ். ஃபைனலி இந்த பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா டார்ச் லைட்டும் 3 AA பேட்டரிஸும் கொடுத்துருக்காங்க. Hey guys, thanks for watching.